தேங்க்யூ. எதுக்கு? நீங்க எங்க மேல வச்சிருக்க ட்ரஸ்ட்டுக்கு. செலிபிரிட்டிஸ் கேட்கும்போது ஃபண்ட்ஸ் கலெக்ட் ஆகுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா எங்க முகமே உங்களுக்கு தெரியாம இந்தியா கிளிட்ஸ்ங்கிற பேரை ட்ரஸ்ட் பண்ணி நீங்க கொடுத்திருக்க டொனேஷனுக்கு தேங்க்யூ சோ மச். வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட சென்னை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக இந்தியா கிளிட்ஸ் ஜாயின் ஹேண்ட்ஸ் டு சேவ் சென்னைங்கிற இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சோம். எங்களோட மெசேஜை பார்த்துட்டு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகான்னு இந்தியாவில் மட்டும் இல்லாமல் அப்ராட்ல இருந்தும் பல பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்தியா கிளிட்ஸோட ஜாயின் ஹேண்ட்ஸ் டு சேவ் சென்னைக்கு இது வரைக்கும் $6,000 கலெக்ட் ஆயிருக்கு. சென்னையில் ஏற்பட்ட பாதிப்புக்கு இது போதுமான அமௌண்ட்டா இல்லைனாலும் கண்டிப்பாக சாதாரண அமௌண்ட் கிடையாது. ஸோ நீங்கள் கொடுத்த ஃபண்ட்ஸ் மூலமாக நாங்கள் ரைஸ், கோதுமை மாவு, பால் பவுடர், ஆயில், சுகர், சாரி, சோப், மஸ்கிட்டோ காயில்னு அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி அதை சென்னை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு டொனேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 20 வாலண்டியர்ஸ் மூலமா 5000 கிலோக்கும் மேல நிவாரண பொருட்களை வாங்கி அதை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வர முடியாம தவிச்ச மக்களுக்கு நேர்ல கொண்டு போய் கொடுத்தோம். இந்த ஒரு இனிஷியேட்டிவ்ல ஹைதராபாத் மக்கள் பல பேர் போர்வை, அரிசின்னு உங்களால முடிஞ்ச பல பொருட்களை டொனேட் பண்ணி ஹெல்ப் பண்ணீங்க. அதுக்கு தேங்க்யூ ஸோ மச். இந்த ஒரு இனிஷியேட்டிவ்ல நேரங்காலம் பார்க்காம எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வாலண்டியர்ஸ், எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோஆப்ரேட் பண்ணி மழைன்னு கூட பார்க்காம எங்களுக்காக டிரைவ் பண்ண கண்டெய்னர் டிரைவர்ஸ், ட்ரக் டிரைவர்ஸ், ஆட்டோ டிரைவர்ஸ், உங்களுக்கும் இந்தியா கிளிட்ஸ் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், இந்தியா கிளிட்ஸ் வியூவர்ஸ், நீங்க இல்லைனா கண்டிப்பா இந்த $6,000 கலெக்ட் ஆயிருக்காது. தேங்க்யூ ஸோ மச்.